வணக்கம். பயிர் அக்ரிகல்ச்சர் மிஷினரிஸ் அண்ட் கார்டன் டூல்ஸ். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக பிரஷ் கட்டர், டில்லர், வீடர், சாப் கட்டர் அண்ட் தென் கார் வாஷர் அப்படின்ட்டு எல்லா ஐட்டமே நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க. குறிப்பாக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார் வாஷர் பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக வீடியோ பார்க்க போகிறோம். கார் வாஷர் வந்து ரொம்ப டைப் இருக்கு. ஆர்மச்சூர் டைப்பு, இண்டக்ஷன் மோட்டர் டைப்பு, குயிக் கனெக்டர் டைப் வந்து ரொம்ப டைப் இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெயினாக இண்டக்ஷன் மோட்டர் டைப் தான் வந்து நம்ம லோக்கலில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறது. நம்ம அதிகமாக பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன் மோட்டர் டைப் தான். இந்த இண்டக்ஷன் மோட்டர் டைப் கார் வாஷரில் என்ன மாதிரி ஃபால்ட் வரும், அதை வந்து எப்படி ரெக்யூர் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம ஒரு தெளிவான வீடியோவா இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இண்டக்ஷன் டைப் கார் வாஷர், இண்டக்ஷன் மோட்டர் டைப் கார் வாஷர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 2 டைப் வருங்க. இந்த 2 டைப்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்புட்ல தான் மோஸ்ட் ஆஃப் த பீப்புள்ஸ் வந்து தப்பு பண்ணுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நார்மல் காமன் டைப் இன்புட் வந்து இந்த மாதிரி இருக்கும். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துருக்கிற டைப்ல இன்புட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த இன்புட்ல வந்து நம்ம எந்த மாதிரி தப்பு பண்றோம், எதனால மோட்டர் ஓட மாட்டேங்குங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கார் வாஷர் நீங்கள் ஆன் பண்ணும்போது எப்போ போல மோட்டர் மிஷின் ஆன் பண்ணியிருப்பீங்க. இந்த இடத்துல லைட் எரியும். பட் மிஷின் வந்து எந்த ஒரு மூமெண்ட்டுமே இருக்காது. ஜஸ்ட் அப்படியே நிசப்தமா இருக்கும். இப்போ அந்த பொசிஷன்ல வந்து நம்ம என்ன பண்ணணும், அதே மாதிரி சிமிலர்லி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைட் எரியும். பட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வெளியே வராது. அந்த டைம்ல இந்த 2 டைம்லையும் நம்ம எப்படி ரெடி பண்றோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு லைவ் டெமோவே காட்டுறேங்க. அதே மாதிரி தான் இந்த மாடல்லையும், இந்த குயிக்கரோட டைப் மாடல்லையும் லைட் மட்டும் உங்களுக்கு ஆன் ஆகும். பட் மிஷின் வந்து ரன் ஆகாது. அந்த பொசிஷன் எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படிங்கிறத ரெண்டுலையுமே இப்போ தெளிவாக நம்ம காட்ட போற பாருங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்புட்டுங்க. இன்புட் டியூப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இன்புட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு நம்ம குயிக் கனெக்டர் மாட்டிருப்போம். இந்த சைடு வந்து பக்கெட்ல மாட்டுற ஃபில்டர் மாட்டிருப்போம். இந்த பக்கெட்ல மாட்டுற ஃபில்டர்ல வந்து மேக்ஸிமம் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுக்கப்புறம் வந்து இந்த டியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல ஹோல்ஸ் ஏதாச்சும் இருக்கா, ஏதாவது காயமா இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த குயிக் கனெக்டர் வந்து கரெக்டாக மாட்டிருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. குயிக் கனெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிட்டு இந்த குயிக் கரண்ட் இந்த இந்த இடத்துல மாட்ட போறது வந்து உங்களுக்கு ஏதோ இந்த இடத்துல காயம் ஏதாவது ஆயிருக்கா, கரெக்டா இருக்காங்க செக் பண்ணிட்டு இந்த இடத்துல இதை லாக் பண்ணிட்டு நார்மல் ஹேண்ட் டைட், இது மேக்ஸிமம் ஃபுல்லா உங்களுக்கு டைட் பண்ணிக்கோங்க. எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க கையிலேயே டைட் வச்சீங்கன்னா போதும். இது ஃபுல் டைட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குயிக் கனெக்டர் இந்த நாப் வந்து கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகுதா அப்படிங்கிறத நீங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த 2 வந்து முக்கியமாக பார்த்துக்கணும். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபில்டர் வந்து மெயின். எல்லா மோட்டர்லையுமே இந்த ஃபில்டர் வந்து மெயினாக மாட்டியிருப்போம். இந்த ஃபில்டர் வந்து இந்த மாதிரி அக்ரலிக்லயும் இருக்கும், 2வது பிராஸ்லயும் இருக்கும். 2 இருந்தாலும் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வாஷரும் இந்த ஃபில்டரும் உள்ள இருக்கும். இது 2 எல்லாமே கரெக்டாக இருக்காங்க செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வாஷரும் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. மெயினாக நம்ம இந்த இன்புட் ஃபில்டர்ல பார்க்க வேண்டிய இந்த 3 விஷயம் தான். இதை பார்த்துட்டு ஏதாவது இந்த இடத்துல ஏதாவது கிராக் இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் வேற புதுசு பாட்டி நீங்க ரன் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் இதை வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஹேண்ட் டைட் மாற்றணும். இது வந்து இந்த மாதிரி கிராஸ் த்ரெட்டு இல்லைன்னா ராங் த்ரெட் அந்த மாதிரி ஏற்றக்கூடாதுங்க. இது ஜஸ்ட் கரெக்டாக வச்சுட்டு நார்மல் ஹேண்ட் டைட், கையில் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் டைட் வச்சிங்கன்னா போதும். அது வந்து ஃபுல்லாகவே டைட் வச்சிருக்கணும். நீங்கள் மேக்ஸிமம் கையில் என்ன முடியுமோ அந்த அளவுக்கு ஃபுல் டைட் வச்சிருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா லூஸாக இல்லாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கனெக்டர் வந்து நீங்கள் லாக் பண்ணும்போது ஜஸ்ட் இந்த பொசிஷனில் வச்சுட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக லாக் ஆயிருக்கணும். இந்த கேப்பே இல்லாமல் ஃபுல்லாக லாக் ஆயிருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லூஸாக இருக்கு அப்படிங்கும் போதும் கூட உங்களுக்கு தண்ணி எடுக்காது. வெறும் மோட்டர் ஓடிட்டு இருக்கும், தண்ணி வராமல் வெறும் மோட்டரே ஓடிட்டு இருக்கும். எப்பவுமே இந்த கார் வாஷில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபால்ட் இந்த இன்புட்ல வர்றதான். இந்த இன்புட்ல வர ஃபால்ட் வச்சு தான் மோட்டரோட அடுத்தடுத்த கண்டிஷன்ல வந்து ஃபெயிலியர் ஆகுது. ஃபர்ஸ்ட் வந்து இன்புட் நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம்னாலே மோஸ்ட் ஆஃப் த ப்ராப்ளம்ஸ் வந்து இதில் வராது. குறிப்பாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்புட்ல தண்ணி வந்து வெளியே வராமல், அதாவது வந்து மோட்டர் மாட்டி இது ஆன் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அவுட்புட்ல இருந்து தண்ணி வரணும். தண்ணி வராமல் வெறும் மோட்டர் வந்து 2 நிமிஷத்துக்கு மேலே ஓடக்கூடாதுங்க. 2 நிமிஷத்துக்கு மேலே வெறும் மோட்டர் ஓடும்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் இருக்கும். இந்த ஆயில் இன்ஸ்டன்டாக ஹீட் ஆகி உங்களுக்கு மோட்டருக்கு பரவும். மோட்டருக்கு வரும்போது மோட்டரில் இருக்கிற காயில் வந்து உங்களுக்கு ஹீட் ஆகி அதோட லைஃப் கம்மியாயிட்டு வந்துட்டு இருக்குங்க. எக்ஸாம்பிளுக்கு 1 மணி நேரம் ஓட வேண்டிய மோட்டர் 1/4 மணி நேரத்திலேயே ஆஃப் ஆயிடும். ஸோ அதனால எப்பவுமே இன்புட் கரெக்டாக மாட்டிருக்கணும். மோட்டர் ரன் ஆகுது, மோட்டர் ஓடுற சவுண்டு வருது அப்படின்னா வெளியில தண்ணி வரணும். தண்ணி வராமல் மோட்டர் ஓடக்கூடாது. இதை வந்து நீங்க எப்பவுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்புட் வந்து நம்ம காமிச்ச மாதிரி கரெக்டாக அந்த மாதிரி ஃபுல்லாக லாக் பண்ணிட்டீங்க. லாக் பண்ணிட்டு இந்த சைடில் இருக்கிறது பக்கெட்டில் போட்டுருவீங்க. பக்கெட்டில் போட்டு ஜஸ்ட் ஆன் பண்ணினா தண்ணி வெளியே வரும். தண்ணி வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் அடுத்த வேலையை பார்க்கணும். இந்த மாதிரி லாக் டைப்ல பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இந்த மாதிரி எதுவுமே இன்புட் எதுவுமே லாக் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இது வந்து டைரக்டா நம்ம சும்மா ஜஸ்ட் நம்ம இது பண்ணா போதும். இதுல வந்து அதனால இன்புட் நம்ம லூஸா மாட்ட வேண்டிய பிரச்சனை எதுவும் வராது. இதுல வந்து ஜஸ்ட் இதுல வந்து எங்கேயுமே ஓட்டை மட்டும் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். இன்புட்ல இதை மட்டும் நம்ம செக் பண்ணிட்டு போதும். வாங்க இது ரெண்டுமே அடிச்சு உங்களுக்கு அதுல ஃபால்ட் ஒவ்வொன்றும் எப்படி சரி பண்றதுங்கிறத காட்டுறேன். நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா மோட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட்டில் எதுவுமே நீங்கள் கனெக்ட் பண்ணாமல் இன்புட் மட்டும் லாக் பண்ணிக்கோங்க. இன்புட் மட்டும் இது மாதிரி லாக் பண்ணிட்டு மோட்டர் ஃபஸ்ட்டு ஆன் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல தண்ணி உள்ள வர்றது உங்களுக்கு தெரியும். ஜஸ்ட்டு தண்ணி வந்துட்டு உங்களுக்கு இந்த வழியாக வெளியே வந்துடும்.
இது ஃபர்ஸ்ட் தண்ணி வெளியே வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அவுட்புட் மாட்டி நம்ம எப்போ போல ரன் பண்ணிக்கலாம். இப்போ இன்புட் வந்து நம்ம கரெக்டாக மாட்டாம விட்டுருக்கோம். அதாவது வந்து எக்ஸாம்பிளுக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த குயிக் கரண்ட் வந்து ஏதாவது பிரச்சனை இருக்கு, இந்த குயிக் கரண்ட் மாட்டினதுல இல்லை இந்த இடத்துல நம்ம லாக் பண்ண ஏதாவது பிரச்சனை இருக்கு, அதாவது வந்து குயிக் கரண்ட் இப்போ தப்பா இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இப்படி ஆன் பண்ணீங்கன்னா வெறும் மோட்டர் தான் ஓடிட்டு இருக்கும். தண்ணி உங்களுக்கு அவுட்லெட்ல வராது, தண்ணி உள்ளே வராது, இங்கே அவுட்லெட்ல தண்ணி வராது. மெயினாக இது. அதனால இந்த மாதிரி ரொம்ப இதாக தான் சொன்னேன். இந்த மாதிரி வந்து தண்ணி எடுக்காம இந்த மாதிரி ஓடிட்டு இருக்கக்கூடாது. இதை வந்து நம்ம ஒவ்வொரு டைமும் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். இதை ஜஸ்ட் நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு இந்த குயிக் கரண்ட் ஜஸ்ட் லாக் மட்டும், இந்த ஃபுல்லாக லாக் மட்டும் பண்ணினா போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தண்ணி எடுக்க ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி வந்து நீங்கள் ஆஃப் பண்ணி தண்ணி ஆஃப் பண்ணி. அது ரெண்டாவது, இந்த ஃபில்டரில் வந்து ஏதாவது தப்பு இருக்கு, இந்த ஃபில்டர் வந்து ஏதாவது தப்பாக மாட்டிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதே அந்த டைம்லேயே உங்களுக்கு தண்ணி இருக்காது. இந்த ஃபில்டர் எக்ஸாம்பிளுக்கு லூஸாக மாட்டிருக்கீங்க, இல்லை கிராஸ் த்ரெட்டாக மாட்டிருக்கீங்க, இது வந்து லூஸாக இருக்குது உங்களுக்கு ஃபில்டர் இந்த மாதிரி லூஸாக இருக்குது, ஆனால் இங்கே வந்து ஃபுல்லாக லாக் பண்ணியிருக்கீங்க. பட் இந்த கண்டிஷனில் வெறும் மோட்டர் தான் ஓடிட்டு இருக்கும், தண்ணி வந்து உங்களுக்கு வெளியே வராது. ஸோ அதனால் இதுலேயும் இது மட்டும் செக் பண்ண பத்தாது, இந்த ஃபில்டரும் வந்து நீங்கள் ஃபுல்லாக லாக் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். இந்த ஆஃப் இருக்கு, இந்த லைட்டு மட்டும் எரியுது, மோட்டர் வந்து எந்த சவுண்டுமே வரல, அது வந்து ரன் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மோட்டரோட இந்த பம்ப் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பம்பில் வந்து ஏதாவது அடைச்சிருக்கும். ஸோ அப்போ வந்து என்னென்னா தண்ணி வந்து இதுலேருந்து வெளியே உள்ளே இழுக்க முடியாமல் இருக்கும், இல்லை வெளியே போக முடியாமல் இருக்கும். அந்த கண்டிஷனில் மோட்டர் ஆஃப் இருக்கும். இந்த கண்டிஷன் மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்புட்டை வந்து டேப்ல பக்கெட்டில் மாட்டாமல் டைரெக்டாக நீங்கள் குழாயில் மாட்டிக்கிங்க. குழாயில் மாட்டி ஆன் பண்ணிங்கன்னா கன்று மாட்டக்கூடாது, கன்று மாட்டாமல் அவுட்புட்டு ஓஸும் மாட்டாமல் இதை மட்டும் நீங்கள் டைரெக்டாக குழாயில் மாற்றி ஆன் பண்ணுங்கள். தண்ணி வெளியே வரும், அப்போ மோட்டர் ஆன் பண்ணுங்கள், ஆன் ஆயிரும். அதுக்கப்புறம் எப்போ முதல்ல நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எப்பவுமே மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் இன்புட் ஃபில்டர் ஃபுல்லாக மாட்டிட்டு இந்த மாதிரி கன் இது எல்லாமே மாட்டிட்டு வெறும் மோட்டர் ஆன் பண்ணினா சும்மா தான் மிஷின் ஓடிட்டு இருக்கும், ஆனால் உங்களுக்கு தண்ணி வெளியே வராது. நீங்கள் எப்பவுமே நான் முதல்ல சொல்கிற மாதிரி இந்த இன்புட் ஃபுல்லாக மாட்டிட்டு அவுட்புட்டை மாட்டாமல் தண்ணி வெளியே எடுங்க. அதுக்கப்புறம் வந்து அவுட்புட்டை நீங்கள் மாட்டுங்க. அதுலேயும் வந்து பார்த்துட்டிங்கன்னா குறிப்பாக இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டு ரொம்ப நேரம் ஓடக்கூடாது. இந்த மாதிரி ரொம்ப நேரம் ஓடிச்சுன்னா முதல்ல சொன்ன மாதிரி இந்த காயில் அந்த ஆயில் வந்து ஹீட் ஆகி காயில் வரைக்கும் அந்த ஹீட் டெவலப் ஆகும். ஸோ அதனால அதை அவாய்ட் பண்ணுங்க. எப்பவுமே இன்புட் ஃபுல்லாக லாக் பண்ணிடுறீங்க, அவுட்புட் வழியாக தண்ணி வெளியே வரணும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறீங்க. அதுக்கப்புறம் அவுட்புட் ஹோஸை மாட்டுங்க. அவுட்புட் ஹோஸை மாட்டிட்டு குறிப்பாக அந்த அவுட்புட் ஹோஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஸ்லீவ் வந்து நீங்கள் ரெகுலராக போடணும். இந்த ஸ்லீவ் வந்து அவுட்புட் ஹோஸும் முக்கியம். இது இருந்துச்சுன்னா இந்த இடத்துல எது காயமாகி கட்டாமல் இருக்கிறதெல்லாம் இந்த ஸ்லீவ் டைரெக்டாக நீங்கள் லாக் பண்ணி எடுத்தீங்கன்னா இது மடங்கும் போது டைரெக்டாக மடங்காது. ஸோ மோட்டரோட இதோட லைஃப் வந்து உங்களுக்கு அதிகமாக வரும். அதே மாதிரி தான் இந்த இடத்துலையும் இந்த ஸ்லீவ் வந்து நீங்கள் கண்டிப்பாக போட்டாகணும். அந்த மாதிரி ஸ்லீவ் போடாமல் இருக்கக்கூடாது, அதையும் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இன்புட் மாட்டிட்டீங்க, அவுட்புட்டில் இந்த கன்று மாட்டாமல் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு தண்ணி வெளியே எடுக்கணும். இந்த மாதிரி மோட்டர் ஆன் பண்ணி இதோட தண்ணி வெளியே எடுத்துருங்க. தண்ணி வெளியே இந்த மாதிரி வரும். தண்ணி ஃபுல்லாக வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து மோட்டரை ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னை மாட்டிக்கிங்க. கன்னை ஜஸ்ட் இந்த மாதிரி லாக் பண்ணிட்டு கன்னை மாட்டிக்கிங்க. கன்னை மாட்டிட்டு எப்போவுமே இந்த கன்னை வந்து ட்ரிகர் பண்ணிட்டு தான் நீங்கள் ரன் பண்ணணும். இந்த கன்னை வந்து ட்ரிகர் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து மோட்டர் ஆன் பண்ணணும். ட்ரிகர் பண்ணிட்டு மோட்டர் ஆன் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வெளியே வந்துடும். இப்போ நீங்கள் இந்த எல்லாமே பண்ணிட்டீங்க, இந்த விட தண்ணி வெளியே வந்துருச்சு, ஆனால் இந்த கன்னு வந்து ரன் ஆகலை, இப்போ கன்லேருந்து தண்ணி வெளியே வரல, இப்போ ஜஸ்ட் இந்த மாதிரி ஆன்லேயே இருக்குது, கன்லேருந்து தண்ணி வெளியே வரல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கன்னோட ஃப்ரண்ட்டில் இந்த பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதை ரிமூவ் பண்ணுங்க. இந்த பார்ட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு மோட்டர் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கன்னை ட்ரிகர் பண்ணிவிட்டு ஆன் பண்ணுங்கள். தண்ணி இதே மாதிரி வெளியே வரும். கன்னை விட்டிங்கன்னா ஆஃப் ஆயிடும். இது எல்லாமே கரெக்டு. இப்போ கன்று அமுக்கடா வருது, விட்டு ஆஃப் ஆயிடுது. இந்த பொசிஷனில் வந்து இருக்குது, இந்த இது மாட்டினா மட்டும்தான் அந்த பிரச்சனை வருது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பார்ட்டில் வந்து ஏதாவது அடைச்சிருக்கும், அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் இந்த இடத்துல லாக் பண்ணிவிட்டு இதை ரொட்டேட் பண்ணிங்கன்னா போதும். இந்த இடத்துல விரியும் தெரியும். இதில் நீங்கள் பார்க்கும்போது இந்த கேப் வழியாக பார்த்தீங்கன்னா இங்கிருந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு தெரியணும். அது தெரியாமல் ஏதாவது அடைச்சிருக்குங்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த கன்று வேலை செய்யாமல் இருக்கும். அப்போ வந்து சின்னதாக ஒரு கம்பி மாதிரி வச்சு இதை நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா போதும். இதை க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் மாட்டினீங்கனாலே ரன் ஆக ஆரம்பிச்சிடும். இது எல்லாம் தான் வந்து மெயினாக நம்ம இந்த ப்ரெஷர் வாசலில் வர பிரச்சனை. இது எல்லாத்தையும் சரி பண்ணினாலே போதும். இது எல்லாத்துக்கும் முக்கியமாக முதல்ல நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா, இந்த மாதிரி மோட்ரு வந்து மேலே இருக்கணும், தண்ணி வந்து இந்த மாதிரி கீழே இருக்கணும். மோட்டரோட லெவலுக்கு கீழ் லெவலில் தான் தண்ணி இருக்கணும், அதை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த மாதிரி இருக்குங்க பட்சத்தில் மோட்ரு தண்ணியும் இந்த மாதிரி மோட்ரு கீழ் இருக்கு, தண்ணி மேலே இருக்கும் பட்சத்தில் என்ன ஆகும்னா
தண்ணி வந்து உங்களுக்கு இந்த டியூப்ல நிற்கிற தண்ணி கீழே வந்துடும், இந்த சைடு இருக்கிற தண்ணி கீழே போயிடும். இந்த இடத்துல ஏர் கேப்பாக இருக்கும், இந்த கேப்பில் ஏர் கேப் இருக்கும். அப்போ வந்து மோட்டர் வந்து எம்டியாக ரன் ஆகும். ஸோ அதனால உங்களுக்கு 3/4 மணி நேரம் ஓட வேண்டிய மோட்ரு 1/4 மணி நேரத்துலேயே ஆஃப் ஆயிடும். அதனால எப்பவுமே மோட்டரை இந்த தண்ணியோட லெவலுக்கு இந்த மாதிரியாவது கொஞ்சமாவது மேலே இருக்கணும். அதை வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து மெயினாக மோட்டரில் வர ஃபால்ட்ஸ். இதை வந்து இந்த மாதிரி தான் நம்ம ரிக்யூர் பண்ணணும். ரெண்டாவது, இந்த இன்னொரு டைப் மோட்டர் பார்த்தீங்களா, அதில் எப்படி ரிக்யூர் பண்ணுறது அதுவும் காமிச்சிடறேன். அதில் பெருசாக எந்த இதுவும் கிடையாது. இந்த கன்னுக்கு பின்னாடி வர ஃபால்ட்டை இதே மாதிரி தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். ஜஸ்ட் இந்த இன்புட் மட்டும்தான் நீங்கள் அதில் மாட்ட போகிறீங்க. ஏன்னா இன்புட்டில் இந்த குயிக் கனெக்டரும் இந்த இதுவும் இல்லாதங்காட்டி அந்த மோட்டரில் இந்த இன்புட்டில் மேக்ஸிமம் பிரச்சனை வராது. அந்த அவுட்புட்டில் இந்த உப்பு மாதிரி கடிச்சிருக்கு, பாசம் மாதிரி இருக்குது அப்படிங்கிறது இந்த அவுட்புட்லேருந்து அப்படியே உள்ளே பூந்து இங்கே வந்து நின்றுட்டு இருக்கும். நம்ம முதல்ல காமிச்ச மாதிரி இந்த கன்னோட ஃப்ரண்ட்டை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு நீங்கள் ஆன் பண்ணிங்கனாலே போதும். அந்த மோட்டர் வந்து உங்களுக்கு